ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீபோர்டு தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். டைப்பிங் ரிலேட்டட் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் டிவிஎஸ் பிராண்டோட கீபோர்டு வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. டிவிஎஸ் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி லெவல் கீபோர்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கீபோர்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 rupees. நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். அதேமாதிரி நீங்கள் நியரஸ்ட் ஷாப்பில் போய் வாங்கினாலே இதோட ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆன்லைனில் நான் பார்க்கும்போது வந்து இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது இதோட ரேட் வந்து 420 rupees. அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 million கீ ஸ்ட்ரோக்ஸ் வரைக்குமே இதோட லைஃப் டைம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் அண்ட் ப்ளே தான், யூஎஸ்பி டைப் கீபோர்டு தான் அது. 1.5 meter கேபிள் லென்த்தும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை. வாரண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 1 year வாரண்ட்டி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி கீபோர்டு வெளியே எடுப்போம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது பாக்ஸு. இல்லை பேக்கிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நீங்கள் என்ட்ரி லெவலில் பார்க்குறீங்கன்னா இந்த கீபோர்டு ரெஃபர் பண்ணுறேன். இல்லை நெக்ஸ்ட் இன்னொரு 100 rupees உங்களால் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்கில் கொடுக்குறேன். ஸோ 2 கீபோர்ட் டைப்ஸ் நான் கொடுக்குறேன். பட் ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இதை நீங்கள் ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணிட்டும் பண்ணால் போதும். ப்ளக் அண்ட் ப்ளே தான். ஸோ உங்கள் லேப்டாப்பாக இருக்கட்டும் இல்லை டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஈவன் டேப் யூஸ் பண்ணுறீங்க, சம்டைம்ஸ் மொபைலில் கூட இப்போ நிறையா பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம நீட்டாக இருக்குது. என்ன தேவையோ அது மட்டும் தான் இருக்குது. உங்களுக்கு கீஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லெட்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போல்டு ஃபினிஷ் இருக்குது. ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதோட குவாலிட்டி நல்லாவே தெரியுது. ஸோ கீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேசர் எட்ஜ் தான். ஸோ உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா டைப்பிங் ஒர்க்லாம் பண்ணுறீங்கன்னா இந்த கீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ நார்மலாக எல்லா கீபோர்டில் இருக்கிற மாதிரி லாக்ஸ்க்கு இண்டிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் கீபோர்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, ஒரு மீடியம் குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ பட்டன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் இதை வாங்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்கள் பழைய கீபோர்டுக்கும் இதுக்கும். இந்த கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறது 10 million கீ ஸ்ட்ரோக்ஸு. பட் நீங்கள் அதர் பிராண்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இது 10 millionsக்கு மேலவே வரும். மோஸ்ட்லி டைப்பிங் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த பிராண்ட் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நானும் நிறையா பார்த்துருக்கேன். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வேணும், நல்லா ரஃபாக யூஸ் பண்ணுவீங்கன்னா இந்த கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான சாய்ஸாக இருக்கும். இல்லை நான் பிசிக்காக ஒரு கீபோர்டு வாங்குகிறேன், எனக்கு கொஞ்சம் லைஃப் டைம் நல்லா வரணும்னா இதை விட ஒரு 100 rupees ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இதே பிராண்டில் நெக்ஸ்ட் மாடல் போகலாம். அந்த மாடலில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.